ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், வெல்கம் டு அவர் ஐடியாஸ் தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு அழகான ஃப்ரிட்ஜ் மேக்னெட் தான். இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கார்ட்போர்டு எடுத்திருக்கேன். கார்ட்போர்டில் வந்து ஒரு சைடு இந்த ஜிக்ஸாக் மாதிரி அப்படி மேடும் பள்ளமாக இருக்கும். அந்த பக்கத்தை எடுக்காதீங்க. நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற சைடை வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் 5 சென்டிமீட்டரில் ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கிறேன். போட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் மெட்டாலிக் கலர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபேப்ரிக் பெயிண்ட்டு ஃபெவிக்ரில்லேருந்து மெட்டாலிக் கலர் தான். ஸோ கீழே வந்து ஃபஸ்ட்டு லைட் கலர் கொடுத்தோன்னா நம்ம மேலே வந்து பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கீழே வந்து லைட் கலர் கொடுத்துக்கிறேன். டபுள் கோட் வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து ஃபேப்ரிக் பெயிண்ட்டை வச்சு எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என்கிட்ட ப்ரஷ் பண்ணுறதுனால நான் அதையே யூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி வந்து பண்ணுறேன். உங்ககிட்ட ஃபேப்ரிக் பெயிண்ட் இருந்ததுன்னா அதை வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது இதை விட ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கொயட்ஸ் ஏதாவது ரொம்ப பிடிச்சது அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஒன்று வந்து நான் எழுதிட்டுருக்கேன். நீங்கள் இதில் வந்து ஃபோட்டோஸ் வச்சு அழகாக பண்ணலாம். எனக்கு ஆக்சுவலாக ஃபோட்டோஸ் வச்சு ட்ரை பண்ணுறதுக்கு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஃபோட்டோ வந்து ஒரு பிரிண்ட்டு போடணும், கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆகும். அப்படிங்கிறக்காக ஓகே இதை வச்சு இப்படியே பண்ணலாம் அப்படின்ட்டு நான் பண்ணுறேன். நீங்கள் சென்டரில் ஃபோட்டோ ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் ஏதாவது எழுதுகிற மாதிரி எழுதிட்டு பண்ணால் கூட இது வந்து நல்லாயிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக டிசைன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன வந்து வருதோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா கூகுளில் நிறைய பிக்சர்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது போட்டு நான் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எப்படினாலும் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து பண்ணலாம். நான் வந்து ஐடியாஸ் மட்டும் கொடுக்குறேன். அந்த மாதிரி கார்ட்போர்டில் கூட நம்ம அழகான ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு. ஓகே, அதில் 2 ஃப்ளவர் போட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த சைட்லலாம் வந்து அது கார்ட்போர்ட் மாதிரி தெரியுது. அதனால் அதில் வந்து ஏதாவது ஒரு லேஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு ஒட்டிக்கோங்க. ஓகே, ஃபுல்லாக அதில் வந்து ஒட்டினோன்னா பார்க்குறக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஓகே, ஒட்டியாச்சு. இப்போ வந்து உங்ககிட்ட இந்த சின்ன பிள்ளைங்க விளையாட்டு ஜாமான்லலாம் கூட இந்த மாதிரி மேக்னெட்லாம் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் உடஞ்சிருச்சுன்னா தூர போடாமல் அல்லது இந்த மாதிரி மேக்னெட் பீஸெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம எதுக்காவது ஒரு கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருந்ததை தான் இப்போ நான் ஒட்டுறேன். ஓகே, க்ளூ கன் வச்சு க்ளூ போட்டு ஒட்டிக்கிறேன். ஓகே, இதை இன்னும் கொஞ்சம் வந்து அழகாக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஷீட்டை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் கலர் ஷீட்டை கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அது மாதிரி சென்டரை வந்து நம்ம க்ளூ போட்டு ஒட்டினோன்னா அது ஒரு போ மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது மேலே வந்து ஒரு ஸ்டோன் வந்து ஒட்டிக்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸிலேருந்து கீழே விழுற ஸ்டோனு அந்த மாதிரி இதெல்லாம் தூர போடாமல் நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம ஏதாவது ஒரு கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணுறப்போ நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. அதை வந்து மேலே அப்படியே ஒட்டிடுறேன். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட் நம்மளே ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் ஃபேப்ரிக் பெயிண்ட்டை வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நீங்கள் வந்து அழகாக ஃபேப்ரிக் பெயிண்ட்டை வச்சு எழுதிட்டீங்க, கலர் பண்ணிட்டீங்கன்னா மேலே வந்து வார்னிஷ் பண்ணிடலாம். ஏன்னா வார்னிஷ் பண்ணுறப்போ ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு க்ளோயிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. தூசி எதுவும் பட்டால் கூட நம்ம ஈஸியாக துடைச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.